ගරු වෛද්‍ය රාමනාදන් අච්චුනා මන්ත්‍රීතුමා. ගරු විපක්ෂ නායකතුමා ඒක පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි. දැන් ඒක 27 කරුණාකර මන්ත්‍රී ගරු විපක්ෂ නායකතුමා ඔබතුමා ප්‍රශ්නය කියෙව්වා. ඒක තමයි 27 තියෙන්නේ කියවන්නේ. ඉතින් කිව්වට පස්සේ අමතර දැන් ඒක ගරු කබීර් ආසිම් මන්ත්‍රීතුමා කියවන්න 27 කියවන්නකෝ. ඔබතුමාලා මේ මෙතර මේ දේශපාලන කුසාස්ථාය මේ විදිහට හැසිරෙනවා ප්‍රශ්නයක් නේ. විවස්ත මේ ස්ටෑන්ඩින් ඕඩර් කතා කරන ගරු විපක්ෂ නායකතුමා කියන්න විපක්ෂ නායකතුමා ගරු කතානායකතුමනි මම සාධාරණ ප්‍රශ්නයක් ඇහුවේ මේ අහපු හැම ප්‍රශ්නයකටම වෙලාවල් ඉල්ලපු හැම වෙලාවකම අපි කෝ සාධාරණ ප්‍රශ්නයක් නැහැ කියලා. මම මේ අහන්නේ මේ රැකියා විරහිත උපාධිධාරීන් 35000කට රස්සා දෙන එක ගැන උත්තර දෙන්න කල්ලිල්ලන්නේ දැන් අයවැය කතාව ඉදිරිපත් කළා ඉවරයි. මේ අයවැය කතාව තුල තියෙන්නට ඕනේ මේ 35000ට දෙන විසඳුම. ඇයි මෙච්චර කල් ගන්න මේකට මේ උත්තරයක් දෙන්න? ඒ කියන්නේ ඔබතුමාලා නොසලකා හැරලා තියෙනවා අයවැය කතාවේදී මේ රැකියා විරහිත උපාධිධාරීන්ගේ ගැටලුව. ගරු සංඝ ගරු වෛද්‍ය රාමනාදන් අච්චුනා මන්ත්‍රීතුමා. Good morning to you, Honorable Speaker. May I practice my right to speak in Tamil? I will finish it within 1 minute. No, you have to read what you are written in the... Same thing. I have written in the letter that says, let me speak in Tamil. I will finish within 1 minute. I promise you. No, I think you will take a lot of time. These are 2 pages. Right, thank you. எங்களுடைய மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களுக்கும் இந்த கேள்வி முக்கியமாக எங்களுடைய சுகாதார அமைச்சருக்குமானது. ஒரு நிமிடத்தில் இதை முடிக்கிறேன். சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே 2022ஆம் ஆண்டு வைத்தியர் ஆக்டிங் கன்சல்டன்ட் ஒருவர் 2022ஆம் ஆண்டு எஸ்ஆர் லிஸ்டிலே கஸ்தூரி தங்கராஜா எனப்படுகின்ற வைத்தியர் அவருடைய அனுமதி வழங்கப்பட்டு அதன் பின்னர் 2024ஆம் ஆண்டு அந்த வைத்தியசாலையிலே நான் எம்எஸ் ஆக இருக்கும்போது அவருடைய இடமாற்றம் எங்களுடைய டைரக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸ் அசேல குணவர்த்தன சாருடைய கடிதத்தின் அடிப்படையிலே நான் அவருடைய இடமாற்றத்தை செய்திருந்தேன். ஆனால் அவருடைய சகோதரர் ஜிஎம்ஓஏ எனப்படுகின்ற இப்போது ஆண்டுக்கும் பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு தொழிற்சங்கத்தினுடைய கன்சல்டன்ட் டிரான்ஸ்ஃபர் போர்டினுடைய நொதர்ன் ப்ரொவின்ஸ் மெம்பர். அதன் காரணமாக 2022ஆம் ஆண்டு அடிக்கப்பட்ட கடிதத்துக்கும் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படவில்லை. 2024ஆம் ஆண்டு நான் அளித்த கடிதத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படவில்லை. 2025ஆம் ஆண்டு தற்போது கூட டைரக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் அசேல குணவர்த்தன சாருடைய கடிதம் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு போயிருக்கிறது. அப்போதும் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படாமல் திட்டமிட்ட ரீதியிலே கிட்டத்தட்ட 2 வருடங்கள் வைத்தியசாலை அவரோட ஆக்டிங் பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் திட்டமிட்ட ரீதியிலே 2 வருடங்கள் வைத்தியசாலைக்கு போகாமல் அதன் மூலம் சாவச்சேரி சமூகம் மட்டுமல்ல மன்னாரிலே கூட அவருடைய டிரான்ஸ்ஃபர் ஆகவே மன்னாருடைய பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் இல்லை. ஆகவே எங்களுடைய மதிப்புக்குரிய சுகாதார அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்வது என்ன ගරු මන්ත්‍රීතුමා මේ ඔබතුමා ලබා දීලා තියෙන ඒකට අනුව කියවන්න ඒකමයි කියන්නේ කතානායකතුමා වෙන එකක් කියන්නේ. ඒ නිසා මම අහනවා මේ අපේ කරුණාකරලා අපේ honorable health minister Dr. නලින්ද ජයදේසට අපිට ඒව ට්‍රාන්ස්ෆර් කරන්න ඔබතුමාලාගේ ඩිරෙක්ටර් ජෙනරල් හෙල්ත් සර්විස් ලියුමක් දාලත් අද වෙනකන් ட்ரான்ஸ்ஃபர் කරලා නැහැ. එතකොට எங்களுடைய மதிப்புக்குரிய மன்னார் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூட சொல்லியிருந்தார் மன்னாரிலே குழந்தைகளுடைய பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் இல்லை என்று. ஆகவே இந்த கடிதத்தின் மூலம் 3 கடிதத்தையும் நான் தங்களுக்கு அனுமதித்திருக்கிறேன். தயவு செய்து அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய வேலையை செய்யவும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Honorable Health Minister. ගරු කතානායකතුමනි එතුමාගේ ප්‍රශ්නයට නිශ්චිතව හෙට දවසේ උත්තරයක් ලබා දෙනවා. ප්‍රධාන වැඩ කටයුතු අද දින න්‍යාය පත්‍රයේ විෂය අංක 1 විසර්ජන පනත් කෙටුම්පත 2025 කාරක සභාව ලියලා තියෙනවා.